அன்புடையீர் வணக்கம். இப்பொழுது எங்கே பார்த்தாலும் தொண்டையில் கரகரப்பு, இருமல், சளி, வறட்டு இருமல், ட்ரை காஃப் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது நம்ம பகுதியை சேர்ந்த நிறைய பேருக்கு நிறையவே இருக்குது. அதுக்கு என்ன செய்யலான்னா, பாரம்பரியமான இயற்கை வைத்தியம் தினம் இரவு சாப்பிட்டுட்டு படுக்கும் பொழுது கொஞ்சம் வெந்நீரில் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை 1/2 ஸ்பூன் அளவு உப்பு போட்டு அதை வாயில் ஊற்றி நல்லா தொண்டை வெள்ளம் அப்படி பண்ணி கொப்பளிச்சு துப்பிடலாம். ஒரு 2 முறை 3 முறை பண்ணிவிட்டு என்ன செய்யலான்னா, ஒரு லவங்கம், ஒரு மிளகு, ஒரு ஏலக்காய் எடுத்து வாயில் போட்டு மென்னுட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா அந்த சாரம் உள்ளே இறங்கும். அப்படியே வாயில் ஒரு ஓரமாக வச்சுட்டு படுத்தோம்னா இந்த சளி சம்மந்தமாக, வறட்டு இருமல் சம்மந்தமாகிற எல்லா கிருமியும் சரியாயிடும். இருமல் சரியாக நல்லாயிடும். நன்றி.